வணக்கம். பறவை இனங்கள்ல குருவிகள் பத்தி முன்னாடி உள்ள பதிவுல பார்த்துருக்கோம். இப்ப அடுத்து இந்த பதிவுல பறவைகள்ல நெறைய வகைகள் இருக்கு. அதுல அடுத்து முக்கியமா எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு பறவை இனம் புறா. புறா பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அதிகமா பார்க்க முடியாது. வீட்டுக்கு பக்கத்துல பறக்கும். ஆனா, அது எங்க தங்குது அப்டின்னா, தற்போது இப்பல்லாம் கோயில்கள்ல தான் அது தங்குது. கோயில்கள்ல பெரிய அ ஒரு அது பெரிய ஒரு மாளிகை மாரி ஒரு பழைய கட்டிடம் இருந்துச்சுன்னா, அதுல அந்த பொந்துகள்லாம் அதிகமா இருக்கு புறா. நெறைய இடங்கள்ல வீடுகள்லாம் இப்ப புறாக்கள் வளர்க்குறாங்க. கூட்ட கூட்டமா வளர்க்குறாங்க. வந்து முன்னாடி காலத்துலலாம் என்னன்னா, தூது விடுறதுக்கு பயன்படுத்துனாங்க. காதலன், காதலிக்கு தூது விடுறதுக்கு, தன்னுடைய உறவினர்களுக்கு ஒரு செய்திய அனுப்ப, புறா போக்குவரத்துக்கு மிகவும் உதவியா இருந்தது. ஆ பெரிய படைகள், போர்கள் ஏற்படும்போது இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு நெறைய செய்திகள், ஒற்று செய்திகள்லாம் அனுப்ப புறாக்கள் பயன்பட்டுச்சு. புறா அப்டின்னாவே அந்த காலத்துல மக்கள் அவ்ளோ ட்ரெயின் பண்ணி அத பயன்படுத்தியிருக்காங்க. அந்த புறாக்களும் அந்த வேலைய கரெக்ட்டாவே அந்த செஞ்சிருக்கு. தற்போது என்னன்னா, நம்ம அப்டிலாம் புறாக்கள பயன்படுத்துறதில்ல. ஆனா அதோட சவுண்டு, அது அங்க தங்கியிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, அந்த பறவைகள் ரொம்ப அழகா நெறைய வகைகள் இருக்கு. இதுவரைக்கும் ஒரு 310 வகைகள் இருக்கிறதா சொல்றாங்க. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு சில இடங்கள்ல ஒவ்வொரு வகையான புறாக்கள பார்க்கலாம். ஆமா. அது போடுற எச்சங்கள் வந்து ரொம்ப ஸ்மெல்லா இருக்கும். அதுலேருந்து நம்ம விலகி இருக்கிறது தான் நல்லது. புறாக்கள் வளர்க்குறவங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். அ புறாக்களோட எச்சங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து நம்மளுடைய பிரீத்துக்கு வந்து ரொம்ப கெடுதல். நம்முடைய சுவாசத்தில அதாவது நுரையீரல்ல போய் படிஞ்சு மிகப்பெரிய விளைவுகள ஏற்படுத்தும். அதனால புறாக்கள பொறுத்தவரைக்கும் வெள்ளை புறா, மணிப்புறா அப்படின்னு நெறைய புறாக்கள் இருக்கு. அத்தனையும் பார்த்து ரசிக்கலாம். ஆனா, அதே சமயம் நம்ம வீட்டிலேயே எல்லாத்தையும் வளர்த்தோம்னா, நமக்கு இந்த சுவாச பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. பொதுவா புறாக்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் ஒரு பறவை இனத்த சேர்ந்தது. இதோட வாழிடம்னு பார்த்தோம்னா, உலகத்தில அதிகமா எங்க பார்த்தாலும் இருந்தா கூட, சகாரா பாலைவனம், ஆர்க்டிக், அண்டார்டிக் பகுதிகள்ல இது இருக்கறதில்ல. வெப்பமண்டல காடுகள்ல அதிகம் வசிக்குது. வெப்ப புல்வெளிகள், ஆ சில பாலைவனங்கள், மிதவெப்ப அதாவது சதுப்பு நில காடுகள், பவளத்திட்டுகள்ல இந்த புறாக்கள் வசிக்குது. புறாக்கள் பல்வேறு வகையில, வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வகையாவே காணப்படுது. புறாக்கள்ல அளவில் பெரியவை கூட இருக்கு. 2லேருந்து 4 கிலோ எடை உள்ள வரைக்கும் புறாக்கள் இருக்கு. புறாக்கள் ஓரளவு பறக்கும் ஆ திறனை படைத்தது தான். இதுக்கு தனி அலகு, கால் அமைப்பு, உடல் அமைப்பு, ஆ இதோட உடல் அமைப்பு வந்து ஒரு கதிர் வடிவத்தில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இறகுகள்னு பார்த்தோம்னா, புறாக்களோட உடல்ல 3 வகையான இறகுகள் இருக்கு. இறக்கை இறகுகள், உருவ இறகுகள், இழை இறகுகள் அப்படின்னு. இந்த இறக்கையில் 23 இறக்கை இறகுகள் இருக்கு. மேல் கையில் இணைந்துள்ள 11 இறகுகள் அ முன்னிலை அதாவது முதல் நிலை இறகுகள்னு சொல்லுவாங்க. நடுக்கையில் இணைந்துள்ள 12 இறகுகள் 2ஆம் நிலை இறகுகள். வால் பகுதியில 12 இறகுகள் இருக்கும். விசிறி வடிவில இணைக்கப்பட்டிருக்கு. உருவ இறகுகள் சற்று சின்னது, மென்மையானது. உடலின் வெப்பத்தை பாதுகாக்கும் இழை இறகுகள் மிகவும் மென்மையானதாக இருக்கும். புறாக்களோட உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தானிய வகைகள உணவா அதிகம் சாப்பிடும். பயிர் வகைகள சாப்பிடும். விதைகள், பழங்கள், செடிகள் ஆகியவற்றை உட்கொள்ளுது. பறவைகள்லேருந்து புறா மட்டுமே தண்ணீரை தன் அலகால் உறிஞ்சு குடிக்கும் பழக்கம் உள்ளது. பழங்கள் போன்றவற்றை உண்ணும் புறாக்களும் உண்டு. நிலா புறாக்கள், காடைகள் போன்ற புறாக்களோட அலகுகளோட மேல் புறத்த தடித்த ராம்போதிகா அப்படிங்கிற ஒரு உறை இருக்கு. மேல் அலகின் அடிப்புறத்துல இணை நாசி துவாரங்கள் இருக்கு. இது வழியா அது சுவாசிக்கும். புறாக்களுக்கு பெரிய கண்களும், நீண்ட சற்று நீண்ட கழுத்து 1 அல்லது 2 முட்டைகள் இடும். ஆண், பெண் புறாக்கள் குஞ்சுகளை 2மே கவனித்துக் கொள்ளுது. குஞ்சுகள் வந்து 7 முதல் 27 நாட்களில் கூட்டை விட்டு வெளியே வந்துடுது. புறாக்கள் வந்து பல வகை இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய புறாக்களோட வகைகள் வந்து அழிஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. 59 புறா வகைகள் அழிவுல நோக்கி போயிட்டு இருக்கு. வெப்பமண்டல காடுகள்லயும், தீவுகள்லயும் வாழுது. கொன்றுண்ணிகள், வாழ்விட அறிவு, வேட்டையாடுதல் போன்றவற்றால் பயமுறுத்தப்படுது. ந மனி மனிதர்களால் அதற்கு ஒரு ஆரோக்கியமான வளர்க்கக்கூடிய ஒரு ஒத்துக்கொள்கிற சூழ்நிலை இல்லை. அதனாலேயே அதனுடைய இடங்கள் வந்து அழிந்து கொண்டிருக்கிறது.
அதாவது மன்னர்கள் காலத்துல கடித போக்குவரத்து, தூது ஓலை அனுப்புவதற்கு பயிற்சி கொடுத்து பழக்கப்பட்ட புறாக்கள் பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவுல ஒடிசா மாநில காவல்துறையில 1946ஆம் ஆண்டுலேருந்தே புறாக்கள் வந்து தகவல் தொடர்பு இல்லாத இடங்களுக்கு செய்திகள் கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. தமிழ்நாட்டுல இப்போதும் புறாக்களான பந்தயங்கள் நடைபெற்று வருது. இந்த பழக்கப்பட்ட புறாக்கள் வெகு தொலைவில் கொண்டு விடப்பட்டு தங்கள் கூட்டுக்கு திரும்பி வரும் நேரத்தை வைத்து பந்தயங்கள் நடத்தப்படுது. இது வீட்டிலும் செல்ல பறவையாகவே வளர்க்கப்படுது. உருவத்துல வீட்ல வளர்க்கக்கூடியவை கொஞ்சம் சிறியவையாகவும் சாதுவாகவும் காணப்படுது. காட்டு புறாக்கள்னு சொல்வை சற்று பெரிதாக இருக்கிறது. புறாக்கள மதங்கள்ல எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா, எபிரேய விவிலியத்துல விலை உயர்ந்தவற்றை கடவுளுக்கு படைக்க முடியாத மக்கள் வந்து புறாக்களை பலியிட்டு படைப்பது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. இயேசுவோட உயிர்த்தெழுப்புக்கு பின்னர் அவரது பெற்றோர் புறாவை பலியிட்டு இறைவனுக்கு படைத்ததா சொல்லப்படுது. நபிகள் நாயகத்திற்கு புறா உதவிய காரணத்தினால இஸ்லாமிய மதத்திலும் புறாக்கள் மிகவும் மதிக்கப்படுது. இந்து மதத்திலும் புறாக்களுக்கு உணவளித்தல் புண்ணிய செயலாகவே கருதப்படுது. பொதுவா மனிதர்களோட புறா எப்படி பழக்கப்படுது அப்படின்னா, 1ஆம், 2ஆம் போர்கள்ல புறா பயன்படுத்தப்பட்டிருக்கு. போருக்காகவும், தூது அனுப்புவதற்காகவும். குறிப்பா ஆஸ்திரேலியா, பிரிட்டானியா, ஆ பிரான்ஸ், ஜெர்மனி, அமெரிக்கா ஆகிய நாடுகளிலேயே புறாக்கள் வந்து போரின் போது பரவலாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. 2ஆம் உலகப் போர்ல வழங்கப்பட்ட பங்களிப்புக்காக 32 புறாக்களுக்கு டிக்கின் பதக்கமே வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காம். புறாக்களையே உணவாக நிறைய மக்கள் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அனைத்து புறா வகைகளும் சாப்பிடக்கூடியவை தான். ஆனா, புறா இறைச்சியில அ மிகவும் சுவையானது அதோட மார்பு பகுதிய சுவையா நினைக்கிறாங்க. பண்டைய மத்திய கிழக்கு, ரோம், ஐரோப்பா ஆகிய காலப்பகுதியில வேட்டையாடப்பட்டு வீட்டில் வளர்க்கப்பட்ட புறாக்கள் உணவாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அரேபியர்களும் உணவுல புறாவ சேர்த்துட்ருக்காங்க. இந்தோனேஷியா, சீனா ஆகியோர்கள் புறாக்களை சாப்பிடுறாங்க. புறாக்களோட உடல் அமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா, சற்று நீண்ட கழுத்து, அ அது இலை வடிவிலான உடல், இரு பக்கமாக உள்ள 2 இறக்கைகள், அவற்றை விரித்தால் தென்படும் அழகிய சிறகுகள் அதுக்கு இருக்கு. நீண்டுள்ள வால் பகுதி, அதில விசிறி போன்ற ஒரு வால் அமைப்பு, சிவப்பு நிறத்தில 2 கால்கள், அதில் உள்ள நகங்கள் புறாக்களின் அ அழகை வந்து இன்னும் அதிகமாக்குது. சில பேர் வந்து அ அவங்களுக்கு களைப்பா இருக்கும்போது, ஓய்வா இருக்கும்போது, தன்னுடைய நேரங்கள்ல புறா கூட்டுக்கு பக்கத்துல நின்னு, அத ரசிக்கும்போது மனசு அமைதி கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிமு 4500ஆம் ஆண்டிலிருந்தே வீட்டு பறவையாக புறா வளர்க்கப்பட்டிருக்கு. மனிதனால் பிடித்து வளர்க்கப்பட்ட முதல் பறவை புறா தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாவும் இருக்கு. வரலாறே சொல்லுது. தற்போது கூட மனிதனுடன் ஒன்றிணைந்து தான் வாழுது. புறாக்கள் ஆரம்பங்கள்ல இறைச்சிக்காக வளர்க்கப்பட்டாலும், அதன் பிறகு அதோடைய புத்தி கூர்மைய தெரிஞ்சுக்கிட்டு, அத கைபேசி, தபால் தந்தி நிலையங்கள் இல்லாத மன்னராட்சி காலத்திலேயே தகவல் பரிமாற்றத்துக்கு அத மிகச்சிறந்த ஒரு ஊடகமா பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, புறாக்களோட கால்கள்ல ஒரு காகித சுருள்கள கட்டி செய்திகள பரிமாறிப்பாங்க. அந்த அளவு அது எந்த இடத்துக்கு எடுத்துட்டு போகணுமோ, அந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிடும். புறாவின் காலில் கட்டிவிடப்பட்ட அந்த செய்திய இது கரெக்ட்டா போய் சேர்த்துரும். புறாக்களுடைய புத்தி கூர்மைன்னு பார்த்தோம்னா, புறாக்கள் மிகச்சிறந்த ஒரு புத்தி சாதுரியம் மிக்க பறவைகள். நல்ல ஞாபக சக்தி அவற்றுக்குண்டு. நிறங்களை கூட நன்றாக பிரித்தறியும் தன் குணம் உள்ளது. அ அது மட்டும் இல்லாம பல பேர்ட்ட இருக்கும். அ தனக்கான உரிமையாளர் யாருங்கிறத மிக துல்லியமா கண்டுபிடிச்சிரும். நன்றாக பழகிய ஒரு புறாவை பல 1000 கிலோமீட்டர் தூரம் கொண்டு சென்று விட்டு வந்தாலும், அது சரியாக தன்னுடைய வீட்டை தேடிக் கொண்டு வந்துரும். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி உள்ளது. இந்தியா, பெல்ஜியம் போன்ற நாடுகள்ல புறாக்களை பந்தயத்திற்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. புறாக்கள் தன்னுடைய ரெக்கைகளை படபடன்னு அடிக்கும்போது, பூமியில் கலந்திருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியை மின் சக்தியா மாற்றுவதாக ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. புறாக்களை எங்கு கொண்டு விட்டாலும் தான் வசிக்கக்கூடிய கூண்டிற்கு வழி தேடி வந்து சேர்ந்துவிடும். பகலில் சூரியனின் திசைக்கேற்பவும், இரவில் நட்சத்திரங்கள் திசைக்கேற்பவும் இடங்களை கண்டுபிடிக்கும் குணம் அதுக்கு இருக்கு. காலையில் கூட்டிலிருந்து புறப்பட்டால் எல்லா இடத்திலும் சுற்றிவிட்டு மீண்டும் வீட்டுக்கு மாலை வந்து சேர்ந்துவிடும். சில நேரங்களில் வேறு சில புறாக்களையும் அழைத்து தன்னுடைய கூட்டுக்கு வந்துவிடும்.
புறாக்கள் வந்து பொதுவாக கூட்டமாக வாழும் இனம். ஆனா, அதே சமயம் குடும்பமாக வாழ்வதிலும் மிகச் சிறப்பானவை. முதல் தடவை ஒன்று சேரும் ஆண், பெண் பறவைகள் இறுதி வரைக்கும் பிரியறதே இல்ல. கணவன் மனைவியாகவே வாழ்கிறது. நாமாக அவற்றை பிரித்தாலோ, துணை இறந்தாலோ வேறு துணையை தேடிக்கொள்கிறது. சில நேரங்களில் திருமணத்தின் போது ஒரு ஜோடி வெள்ளை புறாக்களை பறக்க விடுவது வழக்கம். அதன் பின்னணி என்னன்னா, புறாக்கள் ஒருமுறை ஜோடி சேர்ந்தால் பிரியாமல் இருப்பது போன்று புதுமண தம்பதிகளும் பிரியாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஆண் புறா இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டு 15 நாட்களில் பெண் புறா 2 முட்டைகளை இடும். அதனால 15 நாட்களுக்குள் அவை கூட்டை கட்டி முடிக்கணும். கூடு கட்டுவதிலயும் தாய் தந்தை 2 புறாக்களும் சேர்ந்து பணி செய்து சிறு சிறு கம்பு குச்சிகளை வைத்து கூண்டுகளை அமைக்குது. கூடு கட்டி முடிந்ததும் பெண் புறா அழகிய 2 முட்டைகளை இட்டன. அதன் பிறகு ஒரு 21 நாட்கள் வரை முட்டையை அடைக்காக்குது. அடைகாத்த பின் ஆண் புறாவும் பெண் புறாவும் மாறி மாறி அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட அந்த விதத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கும். வேறு புறாக்களை கூண்டின் அருகே வரவிடாது. குஞ்சு புறாக்கள் முட்டையிலிருந்து எட்டி பார்க்கும். அந்த 2 முட்டைகளில் 1 மட்டுமே குஞ்சாகிறது. மற்ற முட்டை ஒரு சில முட்டைகள் கூழாகிறது. குஞ்சு பொரித்து முதல் 2, 3 வாரங்களுக்கு தாய் தந்தை புறாக்கள் உணவு தருது. மற்ற பறவைகளை விட வித்தியாசமான முறையில் இவை உணவூட்டுது. புறாக்கள் வந்து குஞ்சுகளுக்கு உணவளிக்கிறதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அது என்ன அப்படின்னா, பறவை இனங்கள்ல தாய் பறவைகள் அலகால் எடுத்துக்கொண்டு வந்து இரையை குஞ்சுகளுக்கு ஊட்டுவது வழக்கம். ஆனா, புறாக்கள் தாம் உண்ட உணவை விழுங்கி இரைப்பிக்கு அனுப்பி, அங்கு செரிமானம் அடைந்த நிலையில் இருக்கும் உணவை மீண்டும் வெளிக்கொண்டு வந்து குஞ்சுகளுக்கு கொடுக்கும். அதனால இத வந்து புறா பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குஞ்சுகள் வெளிவந்து 35வது நாளுக்கு பிறகு பறக்கும் சக்தி கிடைக்குது. அது சுயமாக உணவு தேடவும் பழகிக்கொள்ற வரை இந்த புறாக்கள் வந்து அதுக்கு உணவூட்டுது. புறாக்கள் வந்து சோளம், பருப்பு, பயிறு, அரிசி போன்றவற்றெல்லாம் கீரை வகைகளையும் சாப்பிடுது. உண்ணும் கடினமான அந்த உணவுகள் செரிமானம் ஆவதற்கு கால்சியம் சத்து தேவைப்படுது. அதுக்கு இது என்ன பண்ணுதுன்னா, கல், மணல், செங்கல் ஆகியவற்றை சாப்பிட்டு அதில உள்ள கால்சியத்த எடுத்துக்குது. புறாக்கள் வந்து தண்ணீர வந்து தன்னோட அலகால உறிஞ்சி குடிக்கும் பழக்கத்த உள்ளது. புறாக்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்னன்னு பார்த்தோம்னா, புறா உள்ளிட்ட பறவைகளால் 50க்கும் மேற்பட்ட நோய்கள் வந்து மனிதனுக்கு பரப்ப முடியும். அதுல சில நோய்கள் வந்து மனிதனுடைய உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடியதா இருக்கு. புறாக்கள் வாழும் இடங்கள்ல அதோட எச்சங்கள் ஒரு இடத்துல அதிகமாக இருப்பத நம்மளால பார்க்க முடியும். நாம் புறா எச்சம் தானே என்று சாதாரணமாக அந்த இடத்துலேருந்து நகர்ந்து போயிருப்போம். ஆனா, அதுதான் நம்மளுடைய உயிருக்கே ஆபத்த விளைவிக்கக்கூடியது. புறாக்களுடன் நேரடி தொடர்பு, அதன் எச்சங்கள் விழுந்த தண்ணீர், அவைகளுடன் தொடர்புடைய உணவுகள், அவைகளின் எச்சங்கள் இருக்கும் இடத்தில் அதிகம் ம் போய் வருவது, எச்சங்கள் இருக்க இடத்தில் மிதிப்பது, அ போன்ற காரணங்களால் நமது நுரையீரல் வந்து நிச்சயமாக பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. பறவை பறவைகளை காட்டிலுமே புறாவின் எச்சங்கள் மனிதர்களுக்கு கடுமையான ஒரு அலர்ஜியை உருவாக்குது. ஜிலோசிஸ் அப்படிங்கிற ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை பரப்பும் தன்மை கொண்டவை. சர்க்கரை சர்க்கரை வியாதி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு உள்ளவர்களை எளிதில ப தாக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புறாக்களுடைய எச்சங்கள் வந்து அதிகம் அசிட்டிக் தன்மைய கொண்டிருக்கு. அதில உள்ள விஷத்தன்மை வந்து காற்றுல எளிதில பரவுது. ஆஸ்மா நோயாளிகளை அதன் தன்மையை மேலும் தீவிரமாக்குது. புறாக்கள்ல பல்வேறு நுரையீரல் தொடர்பான நோய்கள் உண்டாக்கும் ஃப்ரோன்சியல் ஆஸ்துமா, குரோனிக் பிரான்சிடிஸ், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நிமோனிடிஸ் போன்ற நுரையீரல் தொடர்பான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த நோய்கள்ல மிகவும் பாதிப்ப ஏற்படுத்தக்கூடியது என்னன்னா, பேர்ட் ஃபேன்சிஸ் ஃப்ளூ தான். இது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நிமோனிட்டிஸ் வகையைச் சேர்ந்தது. மிக தீவிரமான ஒரு அலர்ஜியை உருவாக்கும். பறவைகளின் ரெக்கைகள் மற்றும் காய்ந்த பறவைகளுடைய எச்சங்கள் மூலம் பரவுது. நுரையீரல் பாதிப்பால் இருமல், சுவாச பிரச்சனைகள், மூச்சு வாங்குதல் ஆகியவை ஆரம்பத்தில் உருவாகும். இது சரி செய்ய முடியாத அளவிற்கு நீண்ட நாட்கள் தொடர்ந்து அந்த அலர்ஜியோடயே வாழக்கூடிய கட்டாயத்துக்கு நம்ம போவோம். இத ஆரம்பத்திலேயே சரி செய்யணும். இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து தான். சரி, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி தவிர்ப்பது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா பறவைகள் வந்து மரங்கள்ல வாழ்றது கிடையாது. குடியிருப்பு வீடுகள்ல, கோயில்ல, கோபுரங்கள்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. பறவைகள்ல குடியிருப்பு அருகே உணவு கொடுக்கறத நம்ம தவிர்க்கணும். அலுவலக கட்டிடங்கள்ல அதிகமா வாழும். புறாக்கள் வாழ்வத தடுக்கணும்.
நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் பறவைகள் வளர்க்கிறத முதல்ல தவிர்க்கணும். அதாவது ஒரு முறை சுவாசிச்சோம்னா, இந்த நோய் கிருமிகள் மண்ணீரல், கல்லீரலை பாதிக்கும். அறிகுறிகள் என்ன ஏற்படும்னா, சிறியதாக காய்ச்சல், ஆ அதாவது நிமோனியா, அதாவது இரத்த கோளாறுகள்லேருந்து நிமோனியா வரைக்கும் வரும். புறா எச்சங்கள் மற்றொரு பூஞ்சையான கிரிப்டோகாக்கஸ் நியோஃபார்மன்களின் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு நுரையீரல்ல கிருமி தொற்றை ஏற்படுத்துது. சில நேரங்கள்ல இந்த எச்சங்களோட வாசனையில நம்ம அதிகமா பழக்கம் பண்ணிட்டு இருந்தோம்னா, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, இரைப்பை குடல் அழற்சி போன்றவை கூட வர வாய்ப்பு இருக்கு. புறாக்களுடைய எச்சங்களை சுத்தம் செய்யும்போது கூட பாதுகாப்புக்கு அந்த கிளவுஸஸ்லாம் யூஸ் பண்ணி, முகமூடி அணிஞ்சுக்கிட்டு, அந்த எச்சங்கள நம்ம சுத்தம் செய்றது நல்லது. இந்த புறாக்கள் வந்து பால்கனி, மாடி பகுதி, வீட்டோட பின்பகுதி போன்ற பகுதிகள்லாம் நம்முடைய ஜன்னல் பகுதியிலலாம் உட்கார்ந்து கூடு கட்டி இதனுடைய இனத்தை பெருக்கும். அப்போ இதுலேருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம பால்கனி சைடுல உள்ள வீட்ல வந்து நம்ம வலைகள அமைச்சுக்கணும். திறந்த வெளியில ஆமா அத புறாக்கள அகற்றுவது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயம் தான். ஆனா, அதுக்குமே ஷாக் வயர்ஸ்கள பயன்படுத்துறாங்க. தரம் குறைந்த வலைகள பயன்படுத்தாம, ஒரு நல்ல குவாலிட்டியான ஒயர்கள பயன்படுத்தினா தான் புறாக்கள் உள்ள வராம இருக்கும். இல்லன்னா அதையும் கடிச்சுட்டு உள்ள வந்துரும். வலைகள போலவே புறாக்கள் நம்மளுடைய பால்கனியில நுழைவத தடுக்கிறதுக்கு துருப்பிடிக்காத எஃகு கம்பிய நம்ம அ வேலியா அமைச்சு பயன்படுத்தலாம். அடுத்து ஏதாவது ஒரு ஒலிகள பயன்படுத்துறது. ஒரு வித்தியாசமான ஒலிகள சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணி நம்ம போட்டோம்னா, அந்த புறாக்கள் பயந்து அந்த ஒலிகள கேட்டு ஓடிரும். சில நேரங்கள்ல நம்மளுடைய ஏசியோட பின்பகுதியில வலை அமைக்கலன்னா, அதுல கூட புறாக்கள் கூடு கட்டிரும். எந்த பேர்ட்ஸ் வேணாலும் அதுல கூடு கட்டிடும். புறாக்கள் வளர்க்குறது நம்மளுடைய உடல் நலத்திற்கு கேடு அப்படிங்கிறதுனால, நம்ம புறாக்களை வளர்ப்பத நம்ம தவிர்க்கணும். பொதுவா பறவை இனமே நம்ம நெருங்கி வளர்க்கும்போது நமக்கு நிறைய டிசீசஸ் உண்டாக்கும். அதுலயும் புறாக்களோட நன்மைகள், தீமைகள் நம்ம பார்த்தோம். கண்டிப்பா புறாக்கள எட்டியிருந்து நம்ம ரசிக்கிறதோட மட்டும் தான் இருக்கணும். அவை எங்க உயரமான பகுதிகள்ல, மரங்கள்ல அது வாழ்ந்துக்கும். நம்ம அதுலேருந்து நம்மள காப்பாத்திக்கிறதுக்கான வழிகள கண்டிப்பா மேற்கொள்ளணும். புறாக்கள் பத்தின வேறு செய்திகள கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.